വസിഷ്ഠട്ടവരെ ജിതേന്ദ്രിയനായിരിക്ക പ്രഭാവശ്യ ധർമ്മം നന്ന തിരിഞ്ഞിട്ടവരായിരിക്കാറ് ധർമ്മസ്യ ധർമ്മജ്ഞസ്യ യാർന്ന മഹാത്മന ആനാ അവർക്ക് ഒരു കുറേ എന്നാ എനിക്ക് പുത്രനില്ലയേ ഇങ്ങ പുത്രൻ എന്ന് ചൊല്ലത് എനിക്ക് ഭഗവാൻ അറിയണമേങ്കിൽ അർത്ഥത്തിൽ എടുത്തിരിക്കണം എനിക്ക് ഭഗവാൻ ഇന്നും തിരിയവല്ലയേ ഇന്ദ്രിയത്തെ അടക്കിട്ടേൻ മനസ്സടക്കിട്ടേൻ ആനാ ഇതുക്ക് മേലെ ഇതെല്ലാത്തും ഇത് ചിത്തവൃത്തിയെ ഒടുക്കറ മാതിരി ഒരു സ്ട്രോങ്ങാൻ ഒരു വെയിറ്റാന വിഷയത്തെ എടുത്ത് മേലെ വെക്കണം എന്നാൽ അതുക്ക് ഭഗവാനെ തിരിഞ്ഞിക്കുന്നത് തന്നെ വേറെ ഒന്നും ഇല്ലയേ എനിക്ക് ഹൃദയത്തിലെ ഈശ്വരനെ പ്രകടനപ്പെടുത്തണമേ അതുതന്നെ എനിക്ക് ഇരിക്കക്കൂടി ഒരു കുറയായിരിക്ക് അന്ത കുറയെ നാൻ തീർത്തിക്കണമേ എന്നെ പണലാം സുതാർത്ഥം തപ്യമാനസ്യ നാസീത് വംശകരസ്സുതഃ എപ്പേർപ്പെട്ട വംശം ഇന്ന വംശം മനുവിലേന്ത് ആരംഭിച്ച് ഇക്ഷ്വാകു മാന്ധാത ഭഗീരഥൻ അജ അംബരീഷൻ ഹരിശ്ചന്ദ്രൻ ദശരഥൻ അജൻ ഇപ്പേർപ്പെട്ട രാജഋഷികളെല്ലാം രഘു ഇപ്പം ഏർപ്പെട്ട രാജഋഷികളെല്ലാം ആണ്ടുണ്ട് വന്നിരിക്കക്കൂടിയ വംശം ഇന്ന ദശരഥനോട് നിന്ന് പോയിടപ്പെടാതെ ഒരു പുത്രൻ വേണമേ പുരാണങ്ങളിലെ ചൊല്ലപ്പെടുന്നത് ഇന്ന് രാമായണം രാമായണ ശ്രവണത്തിക്ക് രാമായണത്തിലേ ചൊല്ലാർ വാൽമീകി ഭഗവാൻ എൻ്റെ കഥാശ്രവണത്തിക്ക് രാമായണത്തിന് രൊമ്പ മുഖ്യത്വമുണ്ട് രാമായണസ്യ ശ്രവണാത് തുഷ്യന്തി പിതരസ്തഥ അവിടുന്ന് കടശീലെ വാൽമീകി പട്ടാഭിഷേക സർഗത്തിലെ ചൊല്ലാർ പൂരാ രാമായണത്തെ കേൾക്കുന്നതിക്ക് കേൾക്കുന്നതിക്ക് ഫലനുണ്ട് ഓരോരോ ഘട്ടത്തിക്ക് ഓരോരോ ഫലൻ പൂർണ്ണമായി കേൾക്കുന്നതിക്കേ തനി ഫലങ്ങൾ രാമായണം പഠനത്തിക്ക് വിടെ ശ്രവണത്തിക്ക് മുഖ്യത്വം ചൊല്ലത് ഏന അപ്പിന്നാ 24000 ശ്ലോകം തന്നെ ഇരിക്ക് ആനാ ഒവ്വൊരു നാളേക്ക് നാനേ രാമായണം ഒവ്വൊരു നാളേക്ക് ചൊന്നാലും ഒവ്വൊരു വിധമാ വരും അതാ രാമായണത്തിനുടിയ മഹിമ അവിടെ ഇരിക്കുന്നതിനാല് ഇത് സീതാ കല്യാണം അപ്പിങ്കിற ഘട്ടം കേൾക്കുന്നതെന്നാ വീട്ടിൽ ഐശ്വര്യം നിത്യമായിരിക്കും വീട്ടിൽ ആത്തിലെ എന്ത മഹാലക്ഷ്മിയുടെ നിത്യനിവാസം സിദ്ധിക്കും അപ്പിന്ന് ഫലൻ 100 നാൾ സുന്ദരകാണ്ഡം കേട്ട അതുക്കൊരു ഫലൻ രാമാദികളുടെ ജനനത്തെ കേട്ട അതുക്ക് ഫലൻ വംശം വന്ന് തഴച്ച് വളരെ വാഴയടി വാഴയാ വാഴയടി വാഴയാ വംശം വൃദ്ധിയാകുന്ന ഒരു ഫലൻ വനവാസത്തെ കേട്ടോംന്നാ നമുക്ക് ഇന്ന് ലോക വിഷയത്തിലേന്നുള്ള വിഷയങ്ങളിലെ വിരക്തി ഏർപ്പെടും അപ്പിന്ന് ഫലൻ ഇപ്പടി ഓരോരോ ഫലൻ ആരണ്യകാണ്ഡം കേട്ട മോക്ഷം നിശ്ചയം കൃതയ ഫലൻ ഇപ്പടി ഒരു ഫലൻ ഇരിക്ക് ഇന്ന വംശത്തെ വൃദ്ധി പണണമേ നാസീത് വംശകരസ്സുത ചിന്തയാനസ്യ തസ്യൈവം ബുദ്ധിരാസീൻ മഹാത്മനഃ സുതാർത്ഥം വാജി മേധേന കിമർത്ഥം ന യജാമ്യഹം ഇതാണ് ഭഗവാൻ കൃപയുംകരുത് എനിക്കൊരു കുറയിരിക്ക് കുറയിരിക്കുങ്കത് തെരിഞ്ഞിട്ടാർ അത് കുറയെ നിവൃത്തി പണിക്കത്തേക്ക് ഒരു ഉപാധി വേണമേ ഇല്ല അത് ഉപാധി എപ്പി വരുന്ന ഈശ്വര കൃപൈ ഗുരുകൃപൈ അത് അത് ഉപാധി തോണ്ടും ഉള്ളേന്ത് ഇപ്പി തനിയാവേ തോണ്ടും അതുക്കെല്ലാം ആരും ചൊല്ലി കൊടുക്കേണ്ടി വരാറ് അത് ഉപാധിയെ നമ്മൾ നേരെ കുഴി വിട്ട പോയി അഴിച്ച് ഉക്കാത്തിട്ടു അന്ത തോന്നലേ നമുക്ക് ഹൃദയത്തിലേന്ന് വന്ന തോന്നൽ അന്ത കൃപയിനാലെ വന്ന തോന്നൽ അന്ത ഉപാധി നേരെ ഗുരു കിട്ട നമ്മളെ കൊണ്ടുപോയി ഒക്കാത്തും അതാ ചൊല്ലാർ സുതാർത്ഥം വാദി വാജിമേധേന യഥാമ്യഹം ഏൻ നാൻ ഏൻ നാൻ വന്ന് കുഴന്തയ്ക്കാക അശ്വമേധ യാഗം പണപ്പെടാത് അശ്വമേധം അപ്പിങ്കത് സാധാരണമായ ഒരു യാഗം കിടയാത് കളിയിലെ നടത്തുക്ക് വായ്പും കിടയാത് അശ്വമേധം അപ്പിന്നാ നമ്മളുടെ വാ താത്വികമാ ചൊല്ലോംന്ന നമ്മളുടെ വാസനയെ അഴിച്ചു ഒടുക്കരുതാണ് അശ്വമേധത്തിനുടെ അർത്ഥം വാസനയെ പൂര നമ്മളുടെ ആകാംക്ഷ ആൻസൈറ്റി ഇരിക്കില്ല അത് ആൻസൈറ്റി ഇല്ലാമ ഇരിക്കറ എന്ന ഒരു നില നിങ്ങൾ നെനച്ച് പാരുങ്കോ എവ്വളോ ആനന്ദമായിരിക്കും യോജിച്ച് പാരുങ്കോ എന്നെ നടക്കുമോ എന്നെ നടക്കുമോ നാളേക്ക് എന്നമോ നാളേക്ക് എന്നമോ നാളേക്ക് എന്നമോ നെനച്ചേ ഇരിക്കുന്ന കാലപര്യന്തം നാളേക്ക് നെനച്ച് ദുഃഖപ്പെട വേണ്ടിയത് അതുവേ ആൻസൈറ്റി ഇല്ലാമ ഇരുന്ന എപ്പി ഇരിക്കാം അതാണ് അശ്വ കുതിരീങ്കര അർത്ഥം ഇരിക്ക് അത് അത് രണ്ട് വാർത്തയായി പിരിച്ചുങ്കോ ശ്വഹന്ന നാളെ എന്നർത്ഥം സംസ്കൃതത്തിലെ ശ്വഹ അങ്ങനെ നാളേക്ക് എന്നർത്ഥം അശ്വഹന്ന നാളേക്കീങ്കത് ഇല്ല എന്നർത്ഥം
அஸ்வமேதம் அப்படின்னா இந்த ஆன்சைட்டியை இந்த வாசனையை அழிச்சு உடுக்கிட்டு நான் ஏன் புத்திரனுக்காக அதாவது நான் ஏன் பகவான் அடையணுங்கிறதுக்காக இந்த ஆன்சைட்டி அடித்து ஒழுக்கிடப்படாது அப்படின்னு அவர் கேட்டுக்கிறார். அதுக்காகவே நிச்சயம் பண்ணுறார். எதை நிச்சயம் பண்ணார்னா புத்தி தான் நிச்சயம் கொடுக்கும்னு சொல்லுவே இல்லையோ, அடிக்கடி புத்தி தான் நிச்சயப்படுத்தும்னு சொல்லுவே இல்லையா. ராமாயணத்தில் சொல்கிறார் சதிஷ்டிதா மதிம் கிருத்வா, புத்தியை நிச்சயப்படுத்தின்றார், மந்திரிகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணார், நேர எல்லா குருவையும் அழைச்சுண்டுவான்ட்டார். சீக்கிரமானியமே சர்வானு குருஸ்தான் ச புரோஹிதானு, எல்லா புரோஹிதாவையும் அழைச்சுண்டு வா குரு, என்னுடைய குரு வசிஷ்டரை அழைச்சுண்டு வா, எனக்கு அவள் இடத்துல பேசணும். ஏன் நீயே போனா என்னன்னா அவர் எதுக்கு சுமந்திரி இருக்காருங்க, நீயே போகிறதுக்கு சுமந்திரி எதுக்கு இருக்கான், சுமந்திரன் எதுக்கு இருக்கான், சுமந்திரன் தான் என்ன நம்மளுடைய பாக்கியம் தான் சுமந்திரம். நம்மளுடைய பாக்கியம் என்ன பண்ணும், நமக்கு எப்போ தேவையோ அப்போ குரு நம்ம இடத்துல கொண்டு வந்து கொடுத்துரும். சீதாதேவிக்கு தேவைப்பட்டது, ஹனுமான் குருவாக வந்தார், அந்த சமயத்தில் வந்து நிற்கிறார். அதனால தான் ஜனக மகாராஜா ஆரம்பத்திலே இவள் மகா பாக்கியவதியை சொல்லிட்டா, இயம் சீதா வமசுதா சகதர்ம சரீதவ பிரதீசைனா பிரச்சன் பத்ரந்தே பாணிங்கிரீஷ பாணினா பதிவிரதா மகாபாகா. ஏன்னா இவளுக்கு எப்போ தேவையோ அப்போ குரு வந்து முன்னாடி வந்து நிற்பர் அப்படிங்கிறதுக்காகத்தான் மகாபாகா மகாபாக்யவதி அப்படின்னா. அந்த பாக்கியம் அஷ்டமந்திரி ரூபத்தில் தசரதனுடைய அந்த தசரதனுடைய சபையில் உட்கார்ந்துட்டு இருக்கா, வசிஷ்டாதிகளை அழிச்சுண்டு வரா. யாரெல்லாம் வந்தான்னா சுயக்ஞம் வாமதேவம் சாபாலிரத கஷ்யபம் புரோஹிதம் வசிஷ்டம் சே சான்யே துஜசத்தமாக. சுயக்ஞா வாமதேவா எல்லாம் அந்த பேர்லேயே நிறைய கூடமான அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. அது இன்னென்ன பல பல சந்தர்ப்பங்களில் சொல்லலாம். ராமாயணத்துக்கு மட்டும் வியாக்கியானம் பண்ண ஆரம்பிச்சுட்டோம்னா முடியவே முடியாது, தீராதது. அப்படி நிதி கும்பம், நிதி சமுத்திரம் இது. அர்த்தபுஷ்டிலேயும் சரி, காவிய பங்கியிலேயும் சரி, வேதாந்த ரீதியாகவும் சரி, இப்படி புஷ்டியாக இருக்கிறது. அதனால சொல்றார் அவள்கிட்ட வசிஷ்டாதிகளை பார்த்து சொல்றார், மம லாலப்யமானஸ்ய புத்ரார்த்தம் நாஸ்தி வை சுகம் ததர்த்தம் ஹயமேதேனி மதிர்மம. எனக்கு லாலனை பண்ணணும், எனக்கு லாலனை பண்ணணும், என்ன லாலனை பண்ணணும், அதுக்காக நான் அஸ்வமேத யாகம் பண்ணுறேன். அஸ்வமேத யாகம் பண்ணினா எனக்கு புத்திர பிராப்தி உண்டு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு இருக்கேன். ஆனால் அஸ்வமேதத்தினால புத்திர பிராப்தி இல்லை. அஸ்வமேதங்கிறது சர்வ பாவ பிராயசித்தமாகவும் புத்திரனுக்காக புத்திரகாம இஷ்டியும் பண்ணுறதாக முடிவு பண்ணி அதுக்கு சபா கூட்டி அதுக்கு தீர்மானம் எடுக்கிறார். வசிஷ்டர் சொல்கிறார், எத்வையா தார்மிகி புத்தி, உனக்கு என்ன ஒரு தர்மமயமான புத்தி, ஏன்னா இப்படி தர்மம் பண்ணணும்னு ஆசைப்படுறியே, அதனால் நீ அஸ்வமேதம் பண்ணு, இல்லை பண்ணாமலே இரு, பண்ணணும்னு நினச்சிட்டா இல்லையா, அதனாலே சர்வதா பிராப்ஸ்யசே புத்திரானு, சர்வதா சந்தேகமே வேண்டாம் உனக்கு, புத்திர நிச்சயம் சந்தேகமே இல்லை அப்படின்னு வசிஷ்டர் அனுகிரகம் பண்ணுறார். குரு கிருபை கடைச்சுடுத்துன்னு உடனேயே தசரத மகாராஜா சந்தோஷமாக உட்கார்ந்துட்டு இருக்கார், திருப்தியாக ஆனந்தமாக உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்படி ஆனந்தமாக உட்கார்ந்துட்டு இருக்கிற வேளையில் சுமந்திரர் வரார். முன்பு ஒரு யுகத்தில் நான் சனத்குமார மகர்ஷியை சனத்குமார மகர்ஷிக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ சனத்குமாரர் என்கிட்ட சொன்னார், அடுத்த யுகம் நீ தசரத மகாராஜா கூட மந்திரியாக இருப்பாய், அந்த சமயம் அவர் புத்திரன் இல்லை அப்படிங்கிறதுக்காக அஸ்வமேதமும் புத்திரகாம இஷ்டையும் பண்ணுறதுக்காக முயற்சிப்பர், அப்போது நீ வந்து ரிஷ்யசிருங்காரை அழைச்சுண்டு வந்து இந்த யாகத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே தசரதர் கேட்குறார், ரிஷ்யசிருங்கர் யாரு அப்படின்னு கேட்டார்.
ரிஷி சிருங்கர் அப்படின்னாலேயே ரிஷீனாம் சிருங்கா, ரிஷிகளுக்கெல்லாம் சிகரமானவர். ஏன் அப்படின்னா, எல்லாரும் பிரம்மச்சாரியா இருந்து கிரகஸ்தனா இருப்பா. சன்னியாசி கூட சில சமயம் கிரகஸ்தன் ஆவறது உண்டு. ஆனா ரிஷசங்கர் எப்பேற்பட்டவர்னா, கார்கஸ்தியம் பிரம்மச்சரியாது, கிரகஸ்தனா இருக்கார், பிரம்மச்சாரியா இருக்கார். அவர் வந்து விபண்டகன் அப்படிங்கிற ஒரு மகர்ஷியினுடைய புத்திரன். மகாபாரதத்தில் விஸ்தாரமாக ரிஷசங்கருடைய சரித்திரம் வருது. ரிஷசங்கருடைய சரித்திரத்துக்கு போகிறதுக்கு இருக்கட்டும். மகாபாரத ராமாயணத்திலையும் சொல்கிறார், ரிஷிகளுக்கெல்லாம் சிகரமாக இருக்கார், இவர் யாரு அப்படின்னு கேட்டால் விபண்டகருடைய புத்திரன். அவர் ஒரு மானினுடைய வயத்தில் இருந்து பிறந்தார். அதனாலேயே தாயினுடைய அங்க அடையாளமாக சூச்சனமாக அவருடைய தலையில் ஒரு சிங்கம், ஒரு கொம்பு இருக்குமா, மான் கொம்பு ஓட்ட இருக்குமா. அப்பா விபண்டகருக்கு ஒரு ஆசை, வேதாத்தியானம் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு குழந்தைக்கு, என்ன ஆசை இருக்கும், வேதாத்தியானம் பண்ணியாச்சுன்னா அடுத்து என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தானே ஆசை. ஆனால் ரிஷசங்கருடைய அப்பா விபண்டகருக்கு மட்டும் என்ன ஆசைன்னா, இவன் ஸ்திரீ புருஷ வேதமே தெரியாமல் இவனுக்கு கல்யாணமே பண்ணி வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை. ஏன் அப்படின்னா, என்னுடைய புத்திரன் மகோன்னத ஸ்திதியில் ஏற்றணும், அப்போ அது கல்யாணம் அதுக்கு ஒரு தடையா அப்படின்னு கேட்டால், கல்யாணம் அதுக்கு ஒரு தடை இல்லை, கல்யாணத்துக்குள்ளே விழுந்துட்டோம்னா அது ஒரு தடை. அது என்ன அர்த்தம்னா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு அதையே அமைச்சுட்டோம்னா அதுதான் தடை. என் கிரகஸ்தாளாக இருந்து ஆயிரம் சன்னியாசி துள்ளியாளாக இருந்திருக்காளே நம்ம தேசத்திலே. இப்போ இந்த கைலிய துக்காராம் சுவாமிகள், ஞானேஸ்வர மகாராஜெல்லாம் கிரகஸ்தாளாக இருந்தே ஆயிரம் சன்னியாசிக்கு சமமாக இருந்திருக்கா. அப்படி இருந்துட முடியுமான்னா, அவள் கல்யாணமும் அவள் கண்டுக்கல். நெகம் நெகம் வளர்றது, நெகம் தனியாக பிஞ்சு போகிறது, முடி வளர்றது, முடி தனியாக கொழிஞ்சு போகிறது. அதுபோல தான் அவள் பந்தங்கள் எல்லாம் வச்சுட்டு இருந்திருக்கா. ட்ரெயின் யாத்திரை மாதிரி அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், ட்ரெயினில் வந்தோம், அயோத்தியா வரைக்கும் வந்தோம். ட்ரெயினில் நம்ம கம்பார்ட்மெண்ட்டில் எட்டு பேர் உட்காரலாம் இல்லையா, இந்த சில இதில் ஆறு பேர் உட்காருவா. இந்த எட்டு பேர் உட்கார்ற கம்பார்ட்மெண்ட்டில் நாம் ரெண்டு பேர் இருப்போம், பாக்கி மற்ற நாலு ஆறு பேர் வந்து சேருவா. மூணு தான் பயணம், ரெண்டு தான் முழுக்க முழுக்க. அவள்கிட்ட எப்படி பேசிட்டு இருப்பாவா, வந்து உட்காந்ததுலேருந்து நல்ல விழாவே அவள் குடும்ப காரியங்கள் இங்கே முதல்ல ஆரம்பிக்கிறதே, இங்கே போகிறாள் அப்படின்னு ஆரம்பித்து அவளுடைய பூர்வீகத்தை எல்லாம் விசாரித்து அவளுடைய குடும்பத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சுட்டு நம்ம குடும்பத்தை பற்றி எல்லாம் அந்த பக்கம் சொல்லி அல்ல அந்யோன்யமாக இருந்து ஆகாரம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஷேர் பண்ணிட்டு ஒரே குடும்பம் ஆயாச்சு, ஒரே குடும்பம் ஆயாச்சு. மங்காபூர் ஸ்டேஷன் வந்தது, அவள் கோரக்பூர் போகிறா, நாம் மங்காபூர் இறங்குறோம். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு இறங்கிடுவோமே தவிர திருப்பி அவளை பார்க்க போகிறோமோ, திருப்பி அவள்கிட்ட எப்படியாவது பேச போகிறோமோ, தப்பித்தவிர. இப்போல்லாம் என்னென்னா ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுக்க ஆரம்பிச்சுட்டோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுட்டு அவள் தப்பான நம்பர் கொடுத்துட்டு இருந்தா. இப்போ என்னென்னா, ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறதையும் அவளுக்கு ஒரு ரிங்கு கொடுத்துட்றோமோ, அதனால் அவளுக்கு தப்பான நம்பரும் கொடுக்க முடியாது. அப்படி ஒழியாமல் இருக்குது பிராரப்தங்கிறேன் வாசனை. அப்போது எதுக்கு சொல்ல வந்தேன், இந்த ட்ரெயின் யாத்திரை மாதிரி தான் பந்தம்னு நினச்சிட்டோம்னா அது ஒட்டுதல் இருக்காது. அதனால நம்ம பந்தப்பட்டுவிட மாட்டோம். யாரானாலுமே குழந்தைனாலும் பொண்டாட்டி ஒய்ஃப்னாலும் புத்திரன்னாலும் புத்திரினாலும் பாரியனாலும் அம்மா அப்பானாலும் தாத்தா பாட்டி, இது ட்ரெயின் யாத்திரை அப்படிங்கிற ஒரு உணர்வு உள்ள இருந்துட்டே இருக்கணும். அப்போ அவளை கண்டா துவேஷமும் படப்படாது. அது ஒன்று, அவளை பார்த்தா பிடிக்கல அவள்கிட்ட பேச அப்படி இல்லை, அது இல்லை அதனுடைய அர்த்தம். கூட்டத்தில் தனியாக இருக்கணும், கூட்டத்தில் இருந்தாலும் தனியாக இருக்கணும். நம்ம எல்லாம் எப்படின்னா, தனியாக இருந்தாலும் கூட்டத்தோடு இருப்போம். எனக்கு ஏகாந்தமாக முடிவு வேணும் அப்படின்னு பல பேர் கேட்டுவா. ஏகாந்தமாக உறவும் கொடுத்தாலும் உள்ள பல விஷயங்கள் ஓடிண்டே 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 எல்லாமும் ஒரு காடு கேடு சிந்தை போகும். அதுக்கு அவள் கூட்டத்திலே பத்து பேர் கூட இருந்துக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதுக்கு ஒரு வளமாக போகுமோ இல்லையோ. அப்படி இல்லாமல் இந்த
அப்போ அவளை பார்த்து துவேஷமும் இருக்கக்கூடாது. அதுதான் வைராக்கியம்னாலே அர்த்தம் அதுதான். ராகத்வேஷம் இல்லாமந்தில்லை, இல்லை ராகம் மாத்திரம் இல்லாமல் அவளை பார்த்தா எனக்கு பிடிக்காதுனாலே அது அதே போல அது ஞானியுடைய லட்சணமே இல்லையே. எல்லாரிடத்திலையும் பிரியம் தானே நம்ம சொல்றது. அதான் இந்த பிருந்தங்கிறதுக்கு அதனால ரிஷிசிருங்கர் எப்படி இருந்தார்னா கார்கஸ்தியம் பிரம்மச்சரியன்னு இருந்தார். சாந்தாங்கிற அங்கதேசத்து ராஜாவினுடைய புத்திரியை விவாகம் பண்ணிட்டு லோகக்ஷேமார்த்தம் விவாகம் பண்ணிட்டு இருக்கார். அந்த விவாகமே லோகக்ஷேமார்த்தம் நடந்திருக்கு. அங்கதேசத்தில் மழையே இல்லாத போக அங்கதேசத்து ராஜாவினிடத்தில் ரிஷிசிருங்கர் அழைச்சுண்டு வந்தால் மழை பெய்யும்னு யாரோ சொல்ல செடி மாலை நிறைய அனுப்பினான் அங்கதேசத்து மகாராஜா. இவருக்கோ ஸ்திரீ புருஷ வேதம் தெரியாது. அந்த ஸ்திரீ புருஷ வேதம் தெரியாமல் இருக்கக்கூடிய இவர் இந்த செடிகள் தாசிகள்லாம் வந்துட்டாலும் இல்லையோ, பிரகிருதிங்கிறது எப்பவுமே உண்டு. ஒரு ஸ்திரீக்கு ஒரு புருஷன்னா அதை பார்த்தா அந்த ஒரு அது என்ன சொல்ல அந்த ஒரு ஈர்ப்பு தானாகவே இருக்கும். அந்த ஈர்ப்பில் இவர் நினைச்சுட்டார் இதெல்லாம் வேத மந்திரத்தில் வரக்கூடிய, ஏன்னா நிறைய வேதாத்தியனம் பண்ணியிருக்கார். வேதத்தில் சினி வாலி ராக்கா இப்படிலாம் நிறைய தேவதைகள் வரும். ஒரு ராக்கா சினி வாலி ஆதி தேவதைகள் தான் பிரத்யக்ஷப்பட்டிருக்காங்கன்னு இவரும் பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டார். அவளும் பிரதிபூஜனம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. பிரகிருதியினுடைய இந்த இயற்கையினுடைய இயல்புன்னு வந்து உண்டு. இவருக்கு அவளை விட்டு பிரியாத ஒரு நிலை வந்துடுத்து. மத்தியான வேளையில் விபண்டகர் திரும்பி வரத்துக்கு சமயம் ஆயிடுத்துங்கிற சமயத்தில் இவா கிளம்பி போயிட்டா. ரிஷிசிருங்கர் இவாளையே நினச்சிட்டு இருக்கார். தனியாக உட்காந்துட்டு இவாளை நினச்சிட்டு இருக்கார். ரிஷிசிருங்கர் விபண்டகர் நினச்சிட்டார் பிள்ளை ஆத்ம தியானம் பண்ணிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு விட்டுட்டார். திரும்ப அடுத்த நாளைக்கு கிளம்பி போகிறார். உடனே திரும்ப இவர் கிளம்பி போகிறதை பார்த்து விட்டு இந்த செடிகள்லாம் திரும்ப வந்து நீங்கள் எங்கள் ஆசிரமத்துக்கு அங்கே அன்னைக்கு அங்கே இன்னும் கொஞ்சம் கூட விசேஷமாக பூஜை பண்ணலான்ட்டு கழிச்சுட்டு போயிட்டா. அவரு ஒரு ஓடத்தில் வந்திருக்கா, ஓடத்தில் போயின்னு இருக்கா. அப்படி அழைச்சிட்டு போனால் போயே போயிட்டா அங்க தேசத்தில் போய் நிற்கிறது. அங்கே என்னன்னா ஒரு பொட்டு வெள்ளம் இல்லை. நதியில் நடந்து போகிறா. இப்போல்லாம் நதிகள் அப்படி இருக்கே, அது மாதிரி நதியில் நடந்து போகிறா. நடந்து போய் ரிஷிசிருங்கர் தேசத்தில் காலெடுத்து வச்சார். கொட்டோ கொட்டுன்னு கொட்டித்து மழை. மகான்களுடைய சாநித்தியம் எங்கே இருக்கோ அங்கே மழை நிச்சயமாக இருக்கும். மழை பெய்து அவளை சுவீகரிக்கும். மெட்ராஸில் ஒரு சமயம் மழையே இல்லை. பெரியவா பாரத தேச யாத்திரை போயிட்டு மெட்ராஸுக்கு வரா, அந்த சமயம் கொட்டித்தான் மழை. அப்படி கொட்டித்தான். அது ஒன்றில் ரெண்டு இல்லை, நிறைய அனுபவம் உண்டு பெரியவாளுடைய விஷயத்தில். காஞ்சி மகா பெரியவாளுடைய விஷயத்தில் அப்படி ரிஷிசிருங்கர் வந்தார். மழை பெய்தது. இந்த விஷயம் விபண்டகருக்கு தெரிய வந்தது. விபண்டகர் முள்ள முள்ள விசாரிச்சுட்டே வரார். நேரம் அங்க தேசத்துக்கு வந்தார். அங்க தேசத்துக்கு வந்தா அங்க எல்லாரும் ரிஷிசிருங்கரை பத்தி பெருமையா பேசிக்கிறது இவர் காதில் விழருது. அங்க தேசத்து ராஜா என்ன பண்ணினான், அங்க தேசத்து ராஜாக்கும் தசரத மகாராஜாக்கும் ஸ்நேகம் உண்டு. அங்க தேசத்து ராஜா என்ன பண்ணான், முதல்ல அவனே வந்து நிற்காம முதல்ல இந்த தம்பதி கல்யாணம் ஆகிக்கால இந்த நவ தம்பதிகளை அனுப்பிவிட்டான். சாந்தான்னு பேர். சாந்தாவும் ரிஷிசிருங்கரமாக நேராக விபண்டகருடைய காலில் விழுந்து விழுந்தா. தீர்காயுஷ்வான் பவா தீர்க்கசுமங்கலா பவான்னு சொல்லி கீழே பார்த்தார் ரிஷிசிருங்கன். இவரும் அப்பான்னு பார்த்தார். என்னடா அப்பா ஆச்சுன்னு கேட்டார் விபண்டகர். ரிஷிசிருங்கர் கதையெல்லாம் சொன்னார். அப்படியா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்குள்ளால் அங்க தேசத்து ராஜா வந்தார். தாம்பூலங்கள் எல்லாம் கொடுத்தார். கற்கண்டு எடுத்துட்டார். சந்தனத்தை இட்டுண்டார். நீங்கள் கோச்சிக்கப்படாதுன்னு சொன்னார் அங்க தேசத்து ராஜா விபண்டகர் இடத்துல. விபண்டகர் சொன்னார் கோச்சிப்பேன்னா நான் ரிஷி இல்லையேன்ட்டார். அதனால் கோபம் இல்லாமல் ஏன்னா எது எவனுக்கு என்னென்ன நடக்கணும்னு அவன் இன்னைக்கு இல்லை, அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதி வச்சிடும். அதுக்கு கர்த்தா பகவான் இவனுக்கு இப்படி இருக்கணும்னு இருக்குது, அதனால் இவன் இங்கேயே இருக்கட்டும் அவர்கிட்ட சொல்கிறார். ஜாகிரதையாயிரு, எப்படி இருக்கணும் அப்படின்னா கிரகஸ்தனாக இருக்காய், பிரம்மச்சரியத்தில் இருந்தார். நூல் மேலே நடக்கிற மாதிரி பிரம்மச்சாரியாக இருந்து பிரம்மச்சாரியாக இருந்துடலாம், கிரகஸ்தனாக இருந்து கிரகஸ்தனாக இருந்துடலாம், பிரம்மச்சாரியாக இருந்து கிரகஸ்தனாக ஆகலாம், கிரகஸ்தனாக இருந்து எப்படி பிரம்மச்சாரியாக இருக்க முடியும் இல்லையா? அதுதான் தபஸ். ராமாயணம் பூரா இந்த தபஸ் தான் காட்டுறது. அப்படி அப்பேற்பட்ட ரிஷி அப்படின்னு சொன்ன